அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்னிலேருந்து நம்மளோட கொடிசியா சீரிஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம சேனல் பார்க்குற ஆடியன்ஸுக்கு என்ன மாதிரி டெக்னாலஜிலாம் புதுசாக இருக்குது, என்ன மாதிரி டெக்னாலஜிலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு சில வீடியோலாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். டெய்லியும் ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதில் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டெக்னாலஜி தான் நான் ஒன்று பார்த்துருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்தாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் ஒரு டிவி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா. பார்த்தோன்னே டிராக்டரில் படம் பார்த்துட்டே போகலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அதுதான் கிடையாது. இது ஒரு 3.5 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு டிவைஸ்னே சொல்லலாம். இதனால் என்னடா பர்பஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டிராக்டர் ட்ரைவ் பண்ண வைக்கிறதுக்கு இது ஒரு டெக்னாலஜி. அதாவது ஜான் டியர் தரப்புலேருந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி ஃபாரின்லாம் இருக்கிற டெக்னாலஜி தான். பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட் டைமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த டெக்னாலஜி ஆல்ரெடி யாராவது யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அது மேலே ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டலைட் டிவைஸுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த டிவைஸோட கனெக்ட் ஆகிடும். இந்த டிவைஸ்லேருந்து நம்ம ஸ்டேரிங்கில் ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு செட்டப் இருக்கும். அதாவது மோட்டர் கியர்லாம் வச்சு ஒரு செட்டப் இருக்கும். அதோட சிங்க் ஆகிடும். சேட்டலைட்டோட கம்யூனிகேட் ஆகி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது ஆட்டோமேட்டிக்கில் போட்டிங்க அப்படின்னா அந்த விலா பிடிச்சிட்டு நேராக இப்போ நம்ம கோணையாக ஓட்டுவோம். அந்த விலா தப்பாலாம் பிடிப்போம் இல்லையா. அந்த இஷ்யூலாம் இது சால்வ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு ஃபீல்ட் அவுட் நம்ம பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக் மேனுவல் எல்லாத்துக்குமே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. யாராவது யூஸ் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 3.5 லட்ச ரூபா கொடுத்து இந்த டிவைஸ் நீங்கள் வாங்கி உங்கள் டிராக்டரில் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் பின் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்க இந்த டெக்னாலஜி உங்கள் வண்டியில் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது 50 ஹெச்பிங்கண்ணா. நம்ம ஜான் டீரில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஆட்டோ ட்ராக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதோடைய பேருங்கண்ணா. நம்ம புதுசாக ஜான் டீரில் லான்ச் பண்ணிக்கிறோம். அதாவது இது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேட்டலைட் மூலிமா நம்ம இது ஒர்க் ஆகுதுங்க. இந்த ஆட்டோ ட்ராக் ஒர்க் ஆகுதுங்க. இதில் நம்ம என்னென்ன ஆப்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நேர்கோட்டில் நம்ம ஆட்டோ ட்ராக் யூஸ் பண்ணலாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம ஒரு ஃபீல்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த ஃபீல்டில் வண்டி நம்ம நிப்பாட்டிட்டு நீங்கள் இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் கண்ட்ரோல், ஸ்டேரிங் கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதில் ஜிபிஎஸ் மூலிமா நம்ம எடுத்துக்குதுங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் செட் பண்ணிக்கலாம் ட்ராக்கை. செட்டிங் ட்ராக் அப்படின்னு இருக்குங்க. இந்த ட்ராக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் ட்ராக் எல்லாமே செட் பண்ணிக்கலாங்க. எங்கெங்கே எந்தெந்த ஃபீல்டில் எவ்வளோ ஓட்டியிருக்கிறோம், ப்ளஸ் நம்ம எத்தனை ஏக்கராக ஓட்டியிருக்கிறோம், இது எல்லாமே நம்ம இந்த மீட்டரில் கால்குலேஷன் பண்ணிக்கலாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு சாஃப்ட்வேர் நிறையா உள்ளே நாங்கள் இது அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஃபீல்டில் ஓட்டும் போது ஒரு சால் ஓட்டுறீங்க அப்படின்னா அந்த ஒரு சாலுக்கு மேலே அடுத்த சால் விழுகாதுங்க. இப்போ ஒரு சால் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு சால் திரும்பி வரீங்க அப்படின்னா அந்த சால் மேலே இது மறுக்கா போகாதுங்க, வண்டி போகாதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேட்டலைட் மூலிமா ஒரு சாலை ஓட்டினா அந்த சால் மறுக்கா நமக்கு போகாதுங்க. நம்மளுக்கு அதனால் என்ன பெனிஃபிட் நமக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் கவரேஜ் முடியுதுங்க, ஏரியா கவரேஜ் முடியுதுங்க. அதை என்ன கவரேஜ் முடியும்போது நமக்கு என்ன பெஸ்ட்டாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா டீசல் கன்சப்ஷனுங்க. அப்படிங்கும்போது டீசல் ரொம்ப நமக்கு கம்மியாக ஃபியூல் போக வாய்ப்பு இருக்குங்க. அதோடைய கான்செப்ட் தானுங்க இது. இதில் மீட்டர் நீங்கள் எத்தனை மணி நேரம் ஓட்டி வைக்கிறீங்க, எவ்வளோ ஏக்கராக ஓட்டி வைக்கிறீங்க எல்லாமே இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளஸ் இது நீங்கள் பென் ட்ரைவ் பின்னாடி வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் சிஸ்டர்லையோ நீங்கள் இதோடைய ரெக்கார்டு நீங்கள் எத்தனை வருஷமாக எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே தான் உங்கள் சாஃப்ட்வேரில் தான் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் எடுத்துக்கலாங்க. இதில் வேறாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குங்களாங்கண்ணா? இந்த நார்மல் டிராக்டர்ல ஃபிட் பண்ண முடியுங்களா? ஆனால் எபோ 50க்கு மேலே நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்கண்ணா. எபோ 50 ஹெச்பிக்கு மேலே நம்ம ஜான் டீர் டிராக்டர் மட்டும் தான் ஃபிட் பண்ண முடியுங்க. மற்ற எந்த டிராக்டர், ஏன்னா ஜான் டீரோட ப்ராடக்ட்டுங்க இது. மற்ற எதுலையுமே நம்ம ஃபிட் பண்ண முடியாதுங்க. நம்ம ஜான் டீரில் மட்டும் தான் நம்ம ஃபிட் பண்ண முடியுங்க. ஆல்ரெடி இருக்கிற 50 ஹெச்பி டிராக்டர்ல ஃபிட் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாங்க. ஆல்ரெடி 50, 55 எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது பிரைஸ் ஆனால் இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வருதுங்கண்ணா. 35 வருதுங்க, 3 லட்ச ரூபா வருதுங்க. நீங்கள் எந்த ஹெச்பி வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜான் டியர் டீலர் நியர்பை எந்த டீலர் இருக்காலும் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு இதை ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு 2 விதமாக ஓட்டலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ரோடுக்கு ஒரு விதமாக மோடு சுவிட்ச் இருக்குங்க. இந்த மோடு சுவிட்ச் வச்சு நீங்கள் ரோடுக்கு ஒரு விதமாகவும் நீங்கள் ஃபீல்டுக்கு ஒரு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்டியரிங் கை வைக்க வேண்டியது இல்லைங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேட்டலைட் மட்டும் அதே ஒர்க் ஆகிங்க. நீங்கள் ஃபீல்டில் வண்டி நிப்பாட்டுறீங்க, உங்களுடைய கல்டிவேட்டருடைய லென்த் எவ்வளோன்னு பார்க்குறீங்க. லென்த்தை இதில் ஃபிட் பண்ணுறீங்க. கல்டிவேட்டர் எனக்கு 6 அடி அப்படின்னா 6 அடி லென்த்தை ஃபிட் பண்ணுறீங்க. அந்த 6 அடிக்குள்ளே நேராக வண்டி போகுங்க. நீங்கள் ஸ்டியரிங் கையே பிடிக்க வேண்டாங்க. அதே அட்ஜஸ்டபிள் ஆகிங்க ஆட்டோமேட்டிக்காக.
அட்ஜஸ்ட் போய் நேர்கோட்டில் போங்க. போயிட்டு பெண்டிங்கில் மட்டும் நீங்கள் வந்து ஸ்டேரிங்கை திருப்புற மாதிரி இருக்குங்க. அந்த பெண்டிங்கில் ஸ்டேரிங் திருப்புறீங்க, திருப்பி மறுக்கா விட்டிங்கன்னா மறுக்கா அது ஆட்டோமேட்டிக்காக அதே நேர்கோட்டில் போங்க. ஒரு சாலை ஓட்டிட்டீங்க அப்படின்னா அது சாலை மேலே இது விழுகாதுங்க. அவ்வளோ. வேறு டவுட் இருக்குங்களா இதில்? வேறு டவுட். சரிங்க, ஓகே. மெத்தட் ஃபுல்லாக மேனுவல் ஆப்ரேஷன். மற்ற எல்லாமே மேனுவல் ஆப்ரேஷன் தாங்க. மேனுவலாமாங்க நம்ம ஓட்டுறது வந்து நமக்கு வந்து இதில் நீங்கள் நைட் டைம் ஓட்டலாம், பனி டைம் இது மாதிரி டைம்லாம் யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குங்க. ஏன்னா நைட் டைமில் வந்து உங்களுக்கு தெரியாதுங்க நம்ம ஓட்டின சாலில் ஓட்டுறோமா என்ன இது நைட் வச்சு பார்த்தாதுங்க. இதில் வந்து நீங்கள் நைட் டைமு பனிக்காலம் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது நல்லா சௌரியமாக இருக்குங்க. ப்ளஸ் கரும்பு இது நம்ம நாற்று நெல் நாற்று இதெல்லாம் போடும்போது நீங்கள் ஒரு சாயில நேராக போடுவாங்க. அப்போல்லாம் நேர்கோட்டிலே போடுவாங்க. அப்போல்லாம் ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிண்ணா, அவ்வளோதாங்கண்ணா. அவ்வளோதான், ஓகே. சரி, நன்றிங்கண்ணா.